வணக்கம். இந்த ஷாலாம் தமன் ஸ்ரீ மூடா பகுதியில் பாதிக்கப்பட்ட மற்றொரு வணிகரை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். கடந்த 20 வருஷமாக இந்த பகுதியில் ஃபார்மசி வைத்து நடத்திட்டு இருக்கிற திரு மகேந்திரன் அவருக்கு ஏற்பட்ட இழப்பை பற்றி வணக்கம் மலேசியா கிட்ட விவரிக்க காத்திருக்காரு. அவரை பார்க்கலாம். வணக்கம் சார். வணக்கம். வணக்கம் சார். கடை வச்சு நடத்திருக்கீங்க. இந்த அளவுக்கு இந்த சூழல் எப்படி ஏற்பட்டுச்சு சார்? அதை பற்றி கொஞ்சம் விவரிங்களேன். நான் கடந்த 6 வருடங்களாக இந்த கடை வச்சுருக்கோம். இந்த சூழ்நிலை ஒரு மன சங்கடமாக இருக்குது. ஏறக்குறைய 950,000 வெள்ளி இதில் என்னோடய ஸ்டாக்கெல்லாம் இருந்துச்சு. பொருள்கள் அதெல்லாம் பாதிப்படைஞ்சிருச்சு. வெள்ளிக்கிழமை மழை ஆரம்பிச்சு தொடர்ந்து வந்துச்சு. இல்லை, வியாழக்கிழமையே ஆரம்பிச்சிருச்சு. வெள்ளிக்கிழமை அப்படியே கூட வந்துச்சு. தண்ணி கொஞ்சம் ரோடு அளவு தான் வந்துச்சு, மேலே ஏறல. ஆனால் போக போக அது ஏறிடுச்சு. சனிக்கிழமை காலையில் முட்டி அளவு வந்துருச்சு. அப்புறம் சனிக்கிழமை ராத்திரி நீங்கள் பார்த்தீங்களா மாடி கவு பண்ணிருச்சு. அப்படி கவு பண்ணதும் நம்ம ஒன்றும் செய்ய முடியல. ஜாமான்லாம் எங்கேயும் வைக்கிற வழி இல்லை. அப்புறம் நம்ம முடிஞ்ச அளவு என்னென்ன ஜாமான்லாம் எடுத்துமோ இந்த அளவுக்கு வச்சோம். ஏன்னா எதிர்பார்த்தோம் இந்த மழை அவ்வளவு தான் வரும், அப்படி தண்ணி அவ்வளோதான் ஏறும் அப்படின்ட்டு வெள்ளம். ஆனால் அது ஏறிடுச்சு. அது ஏறி நம்ம மாடிக்கிட்ட வந்துருச்சு தண்ணி. அப்போ வேறு வழி இல்லை. நம்ம பண்ணியிருந்தோம், இன்சூரன்ஸ் எல்லாம் எடுத்திருந்தோம். ஆனால் அந்த இன்சூரன்ஸ் வெள்ளத்துக்கு அவ்வளவு நம்ம கவர் பண்ணலை. ஓரளவு தான் கவர் பண்ணியிருக்கோம். ஆனால் இது சேதம் ரொம்ப இது கவர் பண்ண முடியாத ஒரு சேதமாக இருக்குது. சொந்த காசு தான் போடணும். அந்த இப்படியே இந்த பிஸ்னஸில் நம்ம இருக்கணும்னா, இந்த வியாபாரத்தில் நம்ம இருக்கணும்னா, நம்ம எங்கேயாவது கடன் எடுத்து பேங்கில் லோன் எடுத்து எதுவுமே ஆரம்பிக்கணும். இல்லை, போனது தான். நம்ம கடையில் இருந்தோம். கடையில் நம்ம முடிஞ்ச அளவு நம்ம ஸ்டாஃபும் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. முடிஞ்ச அளவு எவ்வளோ எடுக்க முடியுமோ எடுத்தோம். ஆனால் ரொம்ப எடுக்க முடியாது. ஏன்னா நான் சாதான் சொன்ன மாதிரி சும்மா எடுத்து நான் மேலே கொஞ்சம் எடுத்து வச்சோம். வெள்ளம் ஏறக்குறைய இவ்வளோ தான் வரும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். ஏன்னா இது ஃபுல்லாக மூடுன்னு நமக்கு இந்த மாதிரி தெரியாது. அதனால் ஒன்றும் சேவ் பண்ண முடியல. அடுத்த கட்டம் என்ன பண்ணலாம் பிளான் இருக்காங்க யோசிக்கணும். ஏன்னா இதில் இது நம்ம பிஸ்னஸை திருப்பி கண்டினியூ பண்ணோம்னா முதல்ல கடனெல்லாம் நம்ம அழிக்கணும். ஏன்னா நம்ம சப்ளைஸ்க்கெல்லாம் கொடுக்கணும். சப்ளைஸ்க்கு ஒரு 400,000 வெளிக்கிட்ட இருக்குது. அவங்களுக்கு முதல்ல கொடுக்கணும். இந்த கடையில் எல்லாம் ரொம்ப எல்லாமே உடஞ்சிருச்சு. நீங்கள் உள்ளுக்கு போய் பார்க்கலாம். எல்லாம் உடஞ்சி போச்சு. இப்போ அதெல்லாம் மாற்றணும். இந்த கேபினெல்லாம் பார்த்திங்கன்னா அது பாய்க்க முடியாது. எல்லாம் இத்து போச்சு. ஒரு 3-4 நாள் தண்ணியிலே இருந்தனால அதெல்லாம் இத்து போச்சு. ஸோ இதெல்லாம் நம்ம வீசணும். வீசிட்டு அப்புறம் இன்னும் இப்போ புது கேபினெட் போடணும். அந்த புது கேபினெட் ஏறக்குறைய ஒரு 60,000 கிட்ட தான் வரும். அந்த புது கேபினெட்டுக்கு அந்த புது கேபினெட் போட்டுட்டு அதுக்கு நம்ம பணம் வேணும். அந்த பணம் வேணும். நம்ம எவ்வளவு பேங்கில் கொடுப்பாங்க அதுவும் தெரில. இப்போ இருந்த காசெல்லாம் இதில் தான் போட்டோம். ஸ்டாக் வாங்கி நமக்கு ஸ்டாக்கு சேர்த்து விற்றுட்டோம். இன்சூரன்ஸும் எடுத்தோம். ஏன்னா அது கவர் பண்ணாது. சரி அங்கிள், இப்போ உங்கள் வீடெல்லாம் கூட பதிச்சிருக்கீங்களா? எங்கள் வீடு நல்ல வேலை. வீடு நான் இது இல்லை, நான் பெட்டாலிங் ஜெயிலில் இருக்கிறேன். அதனால் வீடு எனக்கு பாதிக்கலை. எனக்கு இந்த கடை தான். வீடுனாலும் ஏறக்குறைய ஒரு 100,000 வெள்ளி 150,000 வெள்ளி தான் வரும் பாருங்க. ஆனால் இது ரொம்ப வந்துருச்சு. ரொம்ப வந்துருச்சு. இந்த பகுதியில் எவ்வளோ இந்தியன்ஸ் கடை வச்சுருக்காங்க? இந்தியன்ஸ் கடைனா குறைவு தான். ஆனால் இந்தியன்ஸ் ரொம்ப இங்கே இருக்கிறாங்க. நீங்கள் அந்த பக்கத்து போனீங்க, அந்த ரோவில் பின்னால் போனீங்கன்னா அது ரொம்ப இந்தியன்ஸ் இருக்காங்க. அங்கே ரொம்ப இந்தியன்ஸ் வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த இடத்துல 2-3 கடை தான் இருக்குது இந்தியன்ஸ் கடை. நன்றிங்க. ஓகே சார், தேங்க்யூ.
பையில் போட்டு எல்லாம் இது பண்ணிடுவோம். பையில் வச்சு பேக் பண்ணிடுவோம். எல்லாத்தையும் மேலே வச்சுருமா நம்ம வச்சு உள்ளுக்கு தான் வைக்கணும். வணக்கம் மலேசியா செய்திகளுக்காக நான் வேதகுமாரி வெங்கடேசன்.